வாழை மீன் இது போட்லேருந்து கம்பெனிக்கான கொடுக்குறான் வந்து கம்பெனிக்காரன் வாங்கிட்டு போய் அங்கே மார்க்கெட்டில் மொத்த மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறான் அங்கே கொண்டு போய் பாருங்க எல்லாம் ஃபுல்லாக இது மீன் வந்து எல்லாம் போட்டு வந்து தங்கு கடலில் கிடச்ச மீன் போட்டு 10 நாள் உள்ள மீன் அவன் கம்பெனிக்காரன் போய் வாங்கிட்டு போய் வச்சு வெளி மாநிலத்தில் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சார். ஒன்னதான் கூட்டு போவோம் இடம் போடுறது 40 கிலோ